ஓகே, இன்னைக்கு கிளாஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு தான் பார்க்க போகிறோம். லெஃப்ட்டு க்ளோஸு, ரைட்டு வந்து கொஞ்சம் ஒய்டாக லாங்கு. ஓகே, ரைட் ஹாஃப் போயிட்டு. ஆமாம், அதாவது ஸ்ட்ரீட்டோட ஒரு 30% நம்மளுக்கு தெரியணும். அப்போ தான் என்ன வெஹிக்கிள் வருது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டாப் பண்ணலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் ரைட் போகலாமா இல்லையான்னு செக் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இண்டிகேட் போடணும், மிரர் செக் பண்ணணும். கரெக்டாக அந்த டர்னிங் பாயிண்டில் வந்து நீ ஹார்ன் அடி. ஓகே, பிஃபோராக கொஞ்சம் ஹார்ன் அடிச்சுட்டு டர்னிங் திரும்புறதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி ஹார்ன் அடிக்கணும். ஓகேவா? இல்லை, ஒரு வாட்டி செப்பல் இல்லாமல் பண்ணு, அப்புறம் செப்பல் போட்டு பண்ணிவிடு. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி செப்பல் இல்லாமல் டர்னிங் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் செப்பல் போட்டு தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, இப்போ ஒரு டர்னிங் மட்டும் ஃபஸ்ட்டு மட்டும் நம்ம பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செப்பல் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ரிமூவ் பண்ணலாமா? சொன்னதில் ஞாபகம் வந்துச்சா? ஓகே, ஸ்ட்ரைட். இப்போ இங்கே ரைட் ஹேண்ட் கொஞ்சம் லெஃப்ட் வந்துடணும். ஓகே, இன்கேஸ் ஆப்போசிட் வண்டி வந்துச்சுன்னா வராது. அப்படியே ஸ்ட்ரைட் லைன்லேயே போகும். 30% தெரியுதா? இப்போ ரைட் பண்ணு, அப்படியே லெஃப்ட்லேயே இருந்துடணும். ஓகே, இங்கே அகைன் லெஃப்ட் ஹேண்ட். லெஃப்ட் பிளைண்ட் ஸ்பாட்டாக இருக்குது நம்மளுக்கு, ஒரு வாட்டி ஹார்ன் அடிச்சிடலாம். திருப்பி ரைட் ஹேண்ட். ஓகே, பிஃபோர் ரைட் போகக்கூடாது, அப்படியே லெஃப்ட்லேயே தான் இருக்கணும். அப்படியே ஸ்லோ பண்ணி இண்டிகேட் போடு, ரைட் இண்டிகேட்டர். ரைட் மிரர் செக் பண்ணிக்கோ. ஓகே, ரைட் ஹேண்ட் பண்ணு, வெரி குட். அகெயின் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோ. திருப்பி இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சேம் அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் பண்ணும்போது லெஃப்ட்டு க்ளோஸ் பண்ணோம், இண்டிகேட் பண்ணோம், அது வந்துச்சு ஃபஸ்ட் ஸ்ட்ரீட். அப்படியே ஸ்லோ பண்ணிக்கோ, மிரர் செக் பண்ணிக்கோ. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நேர அப்சக்கல் இருக்குது. இங்கேருந்து ஹார்ன் அடிச்சா தான் கிட்ட போகிறதுக்குள்ளே அவன் மூவ் பண்ணுவான். ஓகே, நம்மளுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, அதனால் கொஞ்சம் இங்கே அப்படியே இங்கே ஸ்டாப் பண்ணால் அந்த ஆட்டோக்கு போகிறதுக்கு கேப் கிடைக்கும். அப்படி நிறுத்திட்டு மறுபடியும் ஒரு ஆட்டி ஹார்ன் அடிச்சிடு. ஓகே, நம்மளுக்கு கேப் இருக்கா? சரி, ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ண. ஆச்சு. இப்போ கரெக்டாக ஒயிட் லைனுக்கு டச்சும் பண்ணக்கூடாது, ஜம்பும் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரைட் போயிட்டு ரைட். சேம் அதே மாதிரி இண்டிகேட் போட்டாச்சு, ஹார்ன் அடிக்கணும், லெஃப்ட் ரைட் செக் பண்ணிக்கோ ஸ்லோவாக. ஓகே, அப்படியே லெஃப்ட் க்ளோஸ், வெரி குட். அகைன் லெஃப்ட். ஓகே, லெஃப்ட் டர்ன் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ செப்பல் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸ்ட்ரைட் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோ. அதே மாதிரி க்ளோஸாக போய் நிறுத்தாத. வெரி குட், சூப்பர். ஓகே, பிரேக் பிடிச்சிட்டே இரு. ஒரு 50% கிளச் ரிலீஸ் பண்ணு, ஸ்லோவாக ஸ்லோவாக. ஒரு வைப்ரேஷன் ஃபீல் வருதா? இப்போ கிளச்சை ரிலீஸ் பண்ணக்கூடாது, பிரேக்கு மட்டும் ரிலீஸ் பண்ணு. பிரேக் மட்டும் ரிலீஸ் பண்ணு. வண்டி போகுது. ஸ்லோவாக அப்படியே கிளச்சை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு 10% ஆக்ஷன். அகைன் ஸ்டாப் பண்ணு. ஓகே, புரிஞ்சுதா எப்படி பண்ண? இப்போ கிளச் 50% ரிலீஸ் பண்ணிட்டு வைப்ரேஷன் வரும்போது பிரேக் பண்ணணும். கரெக்ட். தென் ஆக்சிலேட்டர் ஒரு 10% கொடுப்போம்.
ஓகே அகைன் சேம் டைம் மூவ் பண்ண அதே மாதிரி வைப்ரேஷன் ஃபீல் வருதுன்னு பார்க்கணும். இப்போ பிரேக்லேருந்து கால் எடுத்துக்கோ. ஸ்லோவாக ஆக்சிலேட் பண்ணு. அகைன் ஸ்டாப் பண்ணு. இப்போ ஒரு 3-4 டைம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே மறுபடியும் அதே மாதிரி மூவ் பண்ணு. ஸ்லோ. வெரி குட். அகைன் மூவ் பண்ணு. வெரி குட். மறுபடியும் ஒரு வாட்டி ஸ்டாப் பண்ணு. சேம் அகைன் மூவ் பண்ணு. ஓகே சூப்பர். அகைன் போகலாம். இல்லை 10% ஒரு ஆக்ஷன் லைட்டாக. மறுபடியும் ஸ்டாப் பண்ணு. அகைன் மூவ். டர்ன் தான். ஓகே யூ டர்னா என்ன சொல்லியிருக்கணும், நம்மளோட ஷோல்டர் வந்து லாஸ்ட்டு அந்த வால் கிராஸ் பண்ணிடுவோம். இன்கேஸ் எலக்ட்ரிக் பில்லர் இருந்தால் எலக்ட்ரிக் பில்லர் கிராஸ் பண்ணிடுவோம். ஓகே யூ டர்ன் பண்ணலாமா? இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணலாம். ஓகே லாஸ்ட்டாக இப்போ எலக்ட்ரிக் பில்லர் இருக்குது. ஓகே இது கிராஸ் பண்ணலாம். கிராஸ் பண்ணியாச்சு, ஃபுல்லாக சுற்றியாச்சு. ரைட் ஹேண்ட் சைட் மிரர் செக் பண்ணிக்கோ. சேம் இங்கே லெஃப்ட்லேருந்து வண்டி வெஹிக்கிள் வர ஸ்பீடு கேல்குலேஷன் பண்ணோம். அதர் வெஹிக்கிளோட வெஹிக்கிளை கேல்குலேஷன் பண்ணோம். ரைட் டர்ன் ஆகி முடிச்ச உடனே ஸ்ட்ரெயிட் லைன் ஆகிடணும். இதுக்கப்புறம் தான் ரைட் போனோமா லெஃப்ட் போனோமா டிசைட் பண்ணி இண்டிகேட்டர் போட்டு மிரர். ஓகே திருப்பி அகெயின் அடுத்த யூட்டர்ன், மறுபடியும் கம்மிங் யூட்டர்ன். ஓகே ஒவ்வொரு யூட்டர்னுக்கு முன்னாடி ஏன் வந்து ஸ்பீட் பிரேக் அம்பு போட்டிருக்காங்கன்னா நம்மளோட ஸ்பீடை டிக்ரீஸ் பண்ணுறது. ஓவர் ஸ்பீடாக போய் அப்படியே டர்ன் பண்ணக்கூடாது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஸ்பீடை டிக்ரீஸ் பண்ண வச்சுட்டாங்க. ஷோல்டர் கிராஸ் ஆகிடுச்சா செக் பண்ணிக்கோ. ஃபுல்லாக ரைட் பண்ணிக்கோ. அதர் வெஹிக்கிளை பார்த்துக்கோ. ஓகே டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. போகலாம். அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கோ. வெரி குட். இப்போது ரைட்டோ லெஃப்ட்டோ எந்த லைன் மாறலாம்? ரைட்டு ஃப்ரீயாக இருந்தால் ரைட் மாறிடலாம், லெஃப்ட்டு ஃப்ரீயாக இருந்தால் லெஃப்ட்டு மாறிடலாம். ஓகே முதல்ல யூ டர்ன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் போகணும். ஓகே ஸ்ட்ரெயிட் போகும்போது தான் 90% நம்மளோட மிரர் வந்து தெரியும், லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ தெரியும். மறுபடியும் அகைன் இங்கே ஒரு யூ டர்ன். சேம் அதே மாதிரி இந்த வாட்டி நீ கரெக்டாக பண்ணுறியா இல்லையான்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த வெஹிக்கிள் போகுதுன்னா கரெக்டாக இந்த ஃப்ரேமை கிராஸ் ஆகணும். ஓகே அது வரைக்கும் நம்ம தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வெயிட் பண்ணணும். அப்படியே 3 feet கேப் இருக்கும்போதும் திருப்பி அப்படியே வெயிட் பண்ணணும். கிராஸ் ஆகுதா? இல்லைன்னா நம்மளோட இந்த ரைட் கார்னரும் அந்த அவங்களோட டிக்கி கார்னரும் டச் ஆகிடும். ஓகே கரெக்டாக ப்ராப்பராக ஏதாவது ஒரு லைனில் போய்டு. இப்போ கண்டினியூ ஸ்ட்ரெயிட் பண்ணலாம். சேம் இங்கே யூட்டர்ன் சேம் அதே மாதிரி பார்த்துக்கோ. ஆப்போசிட்டில் எந்த வெஹிக்கிள் இருக்குது இல்லை அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் யூட்டர்ன். ஓகே ரொம்ப க்ளோஸாக போனால் அந்த இடத்துல ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ரொம்ப க்ளோஸாக போகும். ஃபுல்லாக சுற்றியாச்சு. அது ஒரு வெஹிக்கிளை செக் பண்ணியாச்சு. வேறு யாருன்னா கிராஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு வெரி குட். சேம் கண்டினியூ ஸ்ட்ரெயிட் போயிட்டு அகெயின் மறுபடியும் யூட்டர்ன். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன யூட்டர்ன் இருக்கும், அது வேண்டாம். அதுக்கு அடுத்தது ஒரு யூட்டர்ன் வரும்.
இந்த யூட்டர்ன் வேண்டாம், நெக்ஸ்ட் யூட்டர்ன். இந்த யூட்டர்ன். லைட் அப்படியே ஸ்லோவாக மூவ் பண்ணிக்கலாம். சேம் ரைட் ஹேண்ட் செக் பண்ணிக்கோ, லெஃப்ட் ஹேண்ட் செக் பண்ணிக்கோ. வேறு ஆப்போசிட் டைரெக்ஷன்லேயே வண்டி வரும். சேம் திருப்பி லாங் போயிட்டு மறுபடியும் யூட்டர்ன். பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் ஸ்ட்ரீட் தான் எடுக்க போகிறோம். ஓகே, லெஃப்ட் ரைட் செக் பண்ணிக்கோ. நம்ம லெஃப்ட் ஃப்ரேம் ரைட் ஃப்ரேமில் எதுவுமே அப்சக்கல் இருக்கக்கூடாது. பிஃபோராகவே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடணும். ஓகே, க்ளோஸாக போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. க்ளோஸாக போகும்போது நம்மளோட டிஸ்டன்ஸ் இருக்கா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. ஓகே, பிஃபோராகவே கொஞ்சம் ரைட் வந்துடணும் லெஃப்டில் இருந்தால். சரியா, போகலாமா? அதே மாதிரி சேம் எவ்ரி 10 செகண்டுக்கு ஒரு வாட்டி மிரர் செக் பண்ணிடணும், என்ன மாதிரி வெஹிக்கிள் வருதுன்னு. இங்கே ஸ்டாண்ட் பண்ணால் ரைட் அண்ட் லெஃப்ட்டு செக் பண்ணிவிட்டு ஸ்டாண்ட் பண்ணணும். ஓகே, உள்ளே போகும்போது அர்ஜென்ட் பண்ணாமல் நல்லா லெஃப்ட்டு க்ளோஸாக இருக்கா, ரைட் க்ளோஸ் பண்ணுறோமா இல்லையான்னு பிஃபோராகவே செக் பண்ணிடணும். ஆப்போசிட் வெஹிக்கிளையும் நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணோம். இன்கேஸ் அவன் வந்தானா நம்ம லெஃப்ட்டு சைடு பண்ணி அவனுக்கு வழி விட்டோம், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, திருப்பி இங்கே ரைட். சேம் இண்டிகேட்டர் போட்டுக்கணும், மிரர் செக் பண்ணோம், ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு டர்னிங்கில் டர்ன் ஆகுமா? ஸ்லோவாக டர்ன் ஆகலைன்னா பேக் வந்துட்டு பார்க்கணும். முதல்ல பிஃபோராகவே பிளான் பண்ணிடணும் எவ்வளோ பேக் வரலாம். போதும். இப்போ இந்த இடத்துல அப்படி நம்ம கிளச்சிலேயே மூவ் பண்ணணும். ஏன்னா பிரேக்கில் கால் ரெடியாக இருக்கும் போது டக்குன்னு தேவைப்பட்டால் பிரேக்கில் டக்குன்னு வச்சிடலாம். அப்படியே ரைட் பண்ணிக்கோ, க்ளோஸ். நல்லா லெஃப்ட் வரலாம். வெரி குட். மறுபடியும் ரைட் செக் பண்ணிக்கோ. அதாவது அந்த அப்சக்கல் நம்மளை கிராஸ் பண்ணுற வரைக்கும் அதை நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, நம்ம ஃப்ரண்ட்டு மட்டும் கிராஸ் ஆகிடுச்சின்னா விட்டுடக்கூடாது. நம்மளோட எண்டு டிக்கி கிராஸ் ஆகுதாவும் பார்க்கணும். சப்போஸ் நம்ம லெஃப்ட் பண்ணும்போது அந்த கார்னர் டிக்கி கார்னர் டச் ஆகிடும். ஃபுல் கண்டினியூ ஸ்ட்ரைட் தான். லெஃப்ட் ரைட் செக் பண்ணிக்கோ. திருப்பி ஒவ்வொரு ஜங்ஷன் வரும்போது லெஃப்ட் ரைட் செக் பண்ணிக்கோ. அது சேம் அதே மாதிரி ஹார்ன் அடிச்சுட்டு இல்லை அதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் சேம் லெஃப்ட் ரைட் செக் பண்ணிவிட்டு சேம் ஸ்ட்ரைட். இந்த மாதிரி நேர ஷீட்டில் ஓடும்போது தான் நம்மளுக்கு ஜட்ஜ்மெண்ட் சீக்கிரமாக கிடைக்கும். கீழே மேனுவல் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஸ்லோவாக ஏற்றி. வெரி குட். அதேமாரி கீழே அந்த குப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். பார்டர்லாம் இருக்கும், அதில் முடிஞ்சளவுக்கு அதை ஏற்றாத அவாய்ட் பண்ணி போகணும். இங்கே கம்பல்சரி லெஃப்ட்டு தான், ரைட் என்ட்ரி ஆகிடும். லெஃப்ட். சரி.
சேம் லெஃப்ட் ரைட் செக் பண்ணோம். ஓகே, ஸ்ட்ரைட் அகைன் லெஃப்ட். லெஃப்ட் மேலே செக் பண்ணிக்கிறோம். க்ளோஸாக லெஃப்ட். வெல்கம் டு ஹாப்பினஸ் கார் ட்ரைனர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட் ஃபைனல் டே வந்துட்டார். டே 1லேருந்து டே 7 வரைக்கும் மெயின் ரோடு அண்ட் மார்க்கெட் ரோடு, நேரு ஸ்ட்ரீட், ஸ்லோப் எல்லாமே பார்த்தாச்சு. இன்றைக்கி 8th டே பார்க்கிங் பார்க்குறோம். அவரோட ஸ்லாட் பார்த்திங்கன்னா இங்கே ரிவர்ஸ் பார்க்கிங் பண்ணுறோம். பேசிக்காகவும் ப்ராக்டிக்கலாகவும் சொல்லிட்டேன். தேரிக்காகவும் ஒரு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ எப்படி அவர் இதை ரிவர்ஸ் பார்க்கிங் ஒரே டேக்கில் பண்ணுறாரு பார்க்கலாம். நம்மளோட ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களோட டோர் ஸ்டெப் உங்கள் வீட்டுக்கிட்டேயே சென்னையில் எங்கே இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக எங்களோட ஹாப்பினஸ் மாதிரி உங்களையும் ஹாப்பினஸ்ஸாக கைட் பண்ணுவோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, உங்கள் நெய்பருக்கும் சரி, தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஓகே, பர்ஃபெக்டாக போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுச்சுவேஷனில் அவர் ஸ்டேரிங் ஸ்ட்ரைட் பண்ணோம். ஓகே, ஸ்ட்ரைட் பண்ணிட்டார். கொஞ்சம் உள்ளே போய் பண்ணிட்டார். ஓகே, சூப்பர். கரெக்டாக ஒரு பார்க்கிங் ஸ்லாட்டில் போயிட்டார். ஓகே, டோர் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு ஓகே ஃபேஸஸ் இருக்குது. சூப்பர் ஜி, நல்லா பண்ணிட்டாரு. நம்மளோட சாரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஓஸ்வால் கார்டன். திருப்பி அவரை வேறு ஏதாவது பார்க்கிங்கில் பண்ண சொல்லலாம். எங்கே பார்க்கலாம்? ஓகே, அகைன் தேடுங்க தேடுங்க தேடுங்க. ஓகே, இந்த இடத்துல பார்க் பண்ண சொல்லலாம். எப்படி பார்க் பண்ணுறான்னு பார்க்கலாம். என்னையா வா சொன்ன வர ஜி வரலாம் வா. வராரு வராரு வராரு. அப்படியே போயிட்டு வந்து ரிவர்ஸ் இங்கே பார்க் பண்ணுங்க. ஓகே, இந்த ஸ்லாட் பார்க், ரிவர்ஸ் பார்க், சேம் ரிவர்ஸ் பார்க் அதில். ஓகே, அவரோட கான்செப்ட் நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன்னா, ஒரே அட்மாஸ்ஃபியர் ஃபுல்லாக லெஃப்ட்டு போக சொல்லியிருக்கேன். நம்மளோட டிக்கி கார்னர், ஓகே, வண்டியோட டிக்கி கார்னரும் அவரோட அந்த கார்னரும் மேட்ச் பண்ண சொல்லியிருக்கேன். மேட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரிவர்ஸ் பார்க் பண்ண சொல்லியிருக்கேன். பார்க்கலாம் நம்மளோட சொன்னது அவருக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சது. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு க்ளோஸ் வந்திருக்கணும், பட் அவர் வரல. லெஃப்ட்டு நல்லா க்ளோஸ் போனோம், கேப் நிறைய இருக்குது. சரி, ஓகே. அவர் சார் வெஹிக்கல் பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வெஹிக்கல், லைட் அண்ட் ஹுண்டாய். ஓகே, பர்ஃபெக்டாக போகிறாரு. தேங்க்யூ வியூவர்ஸ், வீடியோவை பார்த்ததுக்கு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸு நிறைய வர எங்களோட பெல் பட்டன் ஏற்றுங்க. இப்போ புதுசாக தான் நான் யூடியூப் சேனல் ஆன் பண்ணியிருக்கேன்.
ஓகே, உங்களோட சப்போர்ட் இருந்தால் மேலும் மேலும் வீடியோ போடுவேன். ஒரு பிகினர்ஸ்க்கு நல்லா யூஸ் ஆகும். நான் பேசுறதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்திடுங்கள். ஓகே, சூப்பர். ஸ்லோப் மாதிரி இல்லை, கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்குது. அப்போது வைப்ரேஷன் வரும்போது நீ கண்டிப்பாக ப்ரெஷர் கொடுத்தால் மட்டுமே தான் வண்டி மூவ் ஆகும், இல்லைன்னா மூவ் ஆகாது. ஓகே, எப்படி மூவ் பண்ணுற ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கீரே போடலண்ணா. ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். போகலாம். இந்த வாட்டி கீர் போட்டாச்சு. நல்லா ப்ரெஷர் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். அகைன் ஸ்டாப். மறுபடியும் மூவ் பண்ணு. ப்ரெஷர் சவுண்டு கேட்கணும், அப்போ தான் வண்டிக்கு எனர்ஜி வருதுன்னு அர்த்தம். சவுண்டு கேட்கலாம், எனர்ஜி வரலன்னு அர்த்தம். அகைன் மூவ் பண்ண. பின்னாடி திருப்பி மறுபடியும் போ முன்னாடி. ஸ்டாப் பண்ணு. அகைன் மூவ் பண்ணு. ப்ரெஷர் ஸ்டாப். ஓகே, ப்ரெஷர்னா ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். ஓகே, கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எனர்ஜி கிடைக்கும். ஒரு 10% கண்டிப்பாக கொடுக்கணும். சவுண்டு கேட்குறது ஃபீல் ஆகாத. ஓகே, அப்போ தான் எனர்ஜி வருதுன்னு அர்த்தம். அகைன் மூவ் பண்ணு. ஓகே, ஆஃப் ஆயிடுச்சு. நீ ஏன்னா மேலே ஏற ஏற இன்னும் கொஞ்சம் ஸ்டிப் ஜாஸ்தி ஆகுது. போகலாம். வெரி குட். வெளியே போயிட்டு ரைட்டு. ஓகே, இந்த விண்டோவில் பாரு, 2 சைடு விண்டோ எதுக்கு வச்சுருக்காங்கன்னா பிஃபோராக நம்ம என்ன மாதிரி வெஹிக்கிள் வருதுன்னு பார்க்குறதுக்கு தான் வச்சுக்கிறாங்க. பார்க்காம நம்ம போகக்கூடாது. ஃப்ரண்ட்டு 2 வீலில் டவுன் ஆகணுன்னு லெஃப்ட் ரைட் செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கோ, விண்டோ பார்த்துக்கோ. அகைன் கொஞ்சம் மூவ் பண்ணு. என்ன மாதிரி லெஃப்ட்லேருந்து வண்டி வருதா, ரைட்லேருந்து வண்டி வருதா செக் பண்ணிவிட்டு ஷோல்டர் கிராஸ் ஆச்சா செக் பண்ணோம். சேம் அப்படியே ஸ்ட்ரைட்.